Okay guys, video பார்த்ததுக்கு thank you so much. Next videoல பார்க்கலாம். Take care, bye bye, stay safe. அநேகமாக இந்த வீடியோ போஸ்ட் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கண்டென்ட் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் உங்கள் எம்சி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோக்கு எனக்கு நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸுக்கு ரொம்ப தேங்க்யூ ஸோ மச். நான் எதிர்பார்க்காத விஷயம் வந்து எனக்கு இவ்வளோ கமெண்ட்ஸ் வந்திருக்குன்ட்டு. நான் ஆக்சுவலாக வந்து இது இந்த வீடியோ வந்து டியூஸ்டே போடுறேன்னு சொல்லியிருந்தேன். பட் போட முடியாத ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. பிகாஸ் வந்து ரொம்ப நிறையா பேர் வந்து எனக்கு வந்து டிஎம் பண்ணி வந்து ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வந்து பிசி வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ ஏன் இந்த வீடியோவிலே அதையும் சேர்த்து போட்டுறக்கூடாதுன்ட்டு தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் எனக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு. எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஸோ பட்ஜெட் ரேஞ்சில் வந்து ஒரு 35 to 45 ரேஞ்சில் வந்து பிசி பில்ட் பண்ணுங்கள் ப்ரோ, அதோடைய ஸ்பெக் சொல்லுங்கன்ட்டு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் வந்து இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு பிசி பில்ட் பண்ண போகிறீங்க, நீங்கள் ஒரு பிகினராக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வந்து ஒரு கேமிங்கோ இல்லை ஒரு எடிட்டிங் பிசியோ பில்ட் பண்ணுறது மாரி இருந்தால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆல்ரெடி இன்ட்ரோ போட்டுட்டேன். சரி, அதனால் வந்து நான் டேரெக்டாக வந்து என்னுடைய பிசி ஸ்பெக் அண்ட் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ராசஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் வந்து எனக்கு வந்து 2 ஆப்ஷனில் வந்து கன்ஃபியூஸாக இருந்தது. ஒன்று ஏஎம்டி சைட் போகலாமா இல்லை இன்டெல் சைட் போகலாமான்னு பார்த்தேன். பட் பட்ஜெட் ரேஞ்சில் நீங்கள் பிசி பில்ட் பண்ணணும்னா அது ஏஎம்டி ப்ராசஸர் தான் வந்து பெஸ்ட்டு. பட் ஏஎம்டி சாதாரணமாக இல்லை, இப்போ வந்து இன்டெலுக்கு ஈக்குவலாக வந்து அவங்க ரொம்ப காம்படிஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நான் வந்து ஏஎம்டி சைடே போயிட்டேன். ஸோ நான் வந்து ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கணும். ஒரு பட்ஜெட் ரேஞ்சில்னா ஒரு பெஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த ப்ராசஸ் தான் வந்து நான் சூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து Ryzen 2600 அது ஆப்ஷனில் வச்சுருந்தேன். அடுத்தது 3500 அந்த ஆப்ஷனில் வச்சுருந்தேன். பட் 3500 வந்து ஸ்டாக் இல்லாத ரீசனுக்காக 2600க்கு போயிட்டேன். 2600 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வந்து ஒரு பெஸ்ட் ப்ராசஸர்னே சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து 6 கோர் த்ரோல் த்ரெட். ஸோ நீங்கள் வந்து ஒரு மல்டி டாஸ்க் பர்ஃபார்மன்ஸ் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸ் வந்து உங்களுக்கு தரும். ஸோ அதனால் வந்து 2600க்கு போயிட்டேன். இதோடைய ப்ரைஸ்லாம் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஆன்லைன் ஆஃப்லைனில் வந்து ப்ரைஸ் வேரி ஆகுது. ஆன்லைன் ப்ரைஸே வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு வேணும்னா வந்து நீங்கள் கீழே செக் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த ப்ராசஸர் ஏன் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டில் தரும். நீங்கள் எல்லாம் கேட்கலாம் 2700க்கு சூஸ் பண்ணியிருக்கலாமே, அது கொஞ்சம் நல்லாவே இருக்குமேன்ட்டு. பட் பட்ஜெட் ப்ராப்ளம் தான். ஸோ அதனால தான் வந்து நான் 2600 சூஸ் பண்ணேன். பட் இருந்தாலும் இது வந்து இதோடைய பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு தெரியும் நான் இதை ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மதர் போர்டுக்கு வரலாம். மதர் போர்டு பார்த்தீங்கன்னா வந்து இன்டெல் நீங்கள் இப்போ சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மதர் போர்டை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஏஎம்டி சைட் சூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்து எது வந்து ஃபிக்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாரி மதர் போர்ட் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டுத்துக்கும் வந்து நிறையா டிஃப்ரென்ஸ் வரும். நான் என்ன மதர் போர்ட் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆசஸோட EX320 கேமிங் மதர் போர்ட் தான் சூஸ் பண்ணேன். இந்த மதர் போர்ட் சூஸ் பண்ண மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் கேமிங்க்கு ஒரு பெஸ்ட்டான மதர் போர்டுன்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் இல்லாமல் இதில் வந்து 4 DDR ஸ்லாட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 64 GB வரைக்கும் ரேமை வந்து நீங்கள் ஃபியூச்சரில் வந்து அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு மெயினான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது RGB கண்ட்ரோலும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு பில் குவாலிட்டின்னு பார்த்தாலும் வந்து ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சு. அண்ட் பார்க்குறப்போ வந்து நீங்கள் சிஸ்டமில் நீங்கள் ஃபிட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் வந்து உங்கள் லுக்கே வந்து ஒரு செம்மையாக. ஸோ அதனால தான் வந்து நான் இந்த மதர் போர்டு சூஸ் பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது என்னன்னு பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரேம் பார்த்தீங்கன்னா வந்து Corsair Vengeance 3000 MHz ரேம் தான் சூஸ் பண்ணேன். இது நான் வந்து டியூவல் சேனலாக போட்டிருக்கேன். ஸோ அதனால் 8GB 16GB போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் வந்து ஸ்டார்டிங் போடுற மாதிரி இருந்தால் வந்து 8GB போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து 16GB அப்கிரேட் கூட பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ ரேமில் வந்து நிறையா இருக்குது, நிறையா பிராண்ட்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்து Corsair பிராண்ட் வந்து பெஸ்ட். ஸோ அதனால் நான் அதை சூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணா வந்து நீங்கள் வேறு பிராண்ட் ஏடேட்டா அதுக்கப்புறம் HyperX அதெல்லாம் இருக்குது, அது சூஸ் பண்ணிக்கலாம். அது பட் ஆனால் வந்து RGB வச்சு வந்து ரேம் வந்து வாங்குறதோட எனக்கு வந்து நீங்கள் நார்மல் ரேம் வாங்குறதே பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா வந்து RGBயால் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் டிஃப்ரென்ஸும் தராது. ஸோ நீங்கள் அப்படி அந்த காசு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் 2 ரேம் ஸ்டிக்காக வந்து வாங்கி போட்டுக்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜுக்கு நான் வந்து 2 டிரைவராக சூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து SSD சூஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் வந்து நார்மல் வந்து 1 TB ஹார்ட் டிஸ்க். ஸோ SSD எதுக்கு சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பூட் அப் ஸ்பீடுக்காகவும் அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஸ்பீடுக்காகவும் தான் சூஸ் பண்ணேன். ஸோ இந்த
வீடியோ வந்து நான் ரொம்ப டெக்னிக்கலாக எடுத்துகிட்டு போக விரும்பல. ஸோ அதனால தான் பேசிக்காக சொல்லிட்டு போகிறேன். ஸோ எனக்கு வந்து அதிகமாக தேவைப்பட்டுச்சு, ஏன்னா நான் வந்து ஸ்டோரேஜ் வந்து நிறைய யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் எனக்கு வந்து ஒரு நிறைய சாஃப்ட்வேர் வந்து பெரிய சாஃப்ட்வேர்லாம் யூஸ் பண்ணிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து நல்லா பூட்டப் ஃபாஸ்ட்டாக இருக்குன்றதுக்காக வந்து SSD 480GB யூஸ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து 120லேருந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி நான் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கிங்ஸ்டன் வந்து 480GB யூஸ் பண்ணேன். ஸோ இதுலேயும் நிறைய பிராண்ட் இருக்குது, நீங்கள் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தொஷிபா வந்து 1TB சூஸ் பண்ணேன். ஸோ நீங்கள் வேணா அதுலேயும் சொன்ன மாதிரி வந்து நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. ஸோ WDலையும் இருக்குது, அதுக்கப்புறம் சீகேட்லையும் இருக்குது. ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நீங்கள் வந்து அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கிராஃபிக்ஸ் கார்டு. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு நான் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா 1650 சூப்பர் சூஸ் பண்ணேன் 4GB. ஸோ ஏன் அது 1650 சூப்பர் NVIDIAவில் சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எடிட்டிங்க்கு வந்து NVIDIAவுடைய ஆர்கிடெக்சர் வந்து ரொம்ப பெஸ்ட்டான ஆர்கிடெக்சர். ஸோ அதனால் வந்து NVIDIA சைட் சூஸ் பண்ணேன். இன்கேஸ் கேமிங் இருந்ததுன்னா RX 570 இல்லை 580 சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அது ரொம்ப பெட்டராகவே இருந்திருக்கும். பட் ஆனால் வந்து எனக்கு வந்து எடிட்டிங் ஸோ கேமிங் ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கிறதுனால 1650 சூஸ் பண்ணேன், சூப்பர் சூஸ் பண்ணேன். உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் 1660 கூட எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஒரு நல்ல கிராஃபிக்ஸ் கார்டு தான். அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து AMD சைட்லேருந்து நிறையா வந்து ப்ராசஸர் மட்டும் வரும். ஸோ நீங்கள் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு அட்டாச் பண்ணால் தான் வந்து உங்கள் சிஸ்டம் வந்து ரெண்டாவது மாரி வரும். ஸோ அதை சூஸ் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸ்ன்ற இதில் வந்து மோஸ்ட்லி வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வந்து இன்டெகிரேட்டடாக வரும். பட் நார்மல் ப்ராசஸில் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு வராது. உங்கள் ப்ராசஸ் சூஸ் பண்ணும்போது இது வந்து கிராஃபிக்ஸ் கார்டோட இருக்கா இல்லை வந்து நீங்கள் கிராஃபிக்ஸ் கார்டு அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கான்னு பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் பட் இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து கேபினெட். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து கேபினெட்டை வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப கட் பண்ணுறீங்க, ஒரு 1500 அந்த ரேஞ்சுக்கு கொண்டு போகிறீங்க. பட் அதுமாரி கொண்டு போகாதீங்க. எப்பயுமே வந்து 2500 ஒரு 3000 இல்லை ஒரு பெஸ்ட் கேபினெட்டாக போடுங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்கள் பிசி லுக்காக இருக்கும். பிசி லுக்காக இருக்கிறத விட நீங்கள் வந்து ஒரு மதர் போர்டு எல்லாம் ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோடைய நீங்கள் ஒரு லோ குவாலிட்டியில் எடுத்தீங்கன்னா அதோடைய ஸ்க்ரூஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதோட த்ரெட்லாம். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கொஞ்சம் காசு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஒரு கேபினெட் சூஸ் பண்ணுறது வந்து நான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கேபிள் மேனேஜ்மெண்ட்டுக்கும் வந்து நீங்கள் ஒரு காசு போட்டு கொஞ்சம் பட்ஜெட்டில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். அண்ட் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ என்னுடைய பிசி பர்ஃபார்மன்ஸ் வந்து எண்ட் ஆஃப் த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நிறைய பேர் கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க ஒரு 35 ரேஞ்சிலேருந்து ஒரு 45 ரேஞ்சுக்குள்ளே வந்து ஒரு பிசி ஸ்பெக் சொல்லுங்கன்ட்டு. ஸோ அதுக்கான ஸ்பெக்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் பிசி பில்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்பெக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ எல்லாரும் முக்கியமான விஷயம், சரி யாரும் இந்த சொல்லியிருப்பாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல நிறைய வீடியோஸில். பட் வந்து நீங்கள் வந்து ஒரு பிசி பில்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்கள் பட்ஜெட் வந்து 35 வரும். பட் ஆனால் அது வந்து OSன்ற போது நீங்கள் ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் போடும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் பட்ஜெட்டே ரொம்ப வந்து நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகும். ஸோ நான் வந்து அஃபிஷியலாக பைரேட்டட் இல்லாமல் போட்டேன். ஸோ என்னுடைய Windows 10 பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் 15K வந்துச்சு. ஸோ என்னுடைய பிசியோட பட்ஜெட் லென்த்தே வந்து ரொம்ப இழுத்துட்டு போயிடுச்சு. ஸோ நீங்கள் பிசி வந்து OS போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைரேட்டட் கண்டிப்பாக போடாதீங்க. நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், ஏன்னா அது வந்து நிறையா விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து OME கீ அப்படின்ட்டு ஒன்று சொல்கிறாங்க. பட் அது நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. OME கீ அண்ட் ரீட்டைல் கீ நிறைய வித்தியாசம் இருக்குது. லோ ப்ரைஸில் உங்களுக்கு தராங்கன்றதுனால வந்து OME கீ சூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அதில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் வந்து அது லென்த்தாக அதை பற்றி பேசணும்னா அது ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ அதை மட்டும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. OME கீக்கும் ரீட்டைல் கீக்கும் இல்லை டிஃப்ரென்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பர்ஃபார்மன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோவோடைய என்னுடைய பிசி பில்டோடைய டைம் லேப்ஸ் வந்து நான் ஐ லிங்க்கில் மேலே கொடுத்துருக்கேன். யாருன்னா வந்து பார்க்கலாம் மறக்காமல் அதை பாருங்கள். அண்ட் சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிகாஸ் உங்களுடைய சப்போர்ட் தான் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நல்ல வீடியோவாக போடுறதுக்கு. சரி வாங்க நம்ம வந்து பிசியோட பர்ஃபார்மன்ஸ், அந்த ரெண்டரிங் ஸ்பீடாக இருக்கட்டும், அதோட கேமிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பார்க்கலாம். நான் வந்து என்ன பண்ண போகிறேன், என்னோட டியூவல் சேனல் இல்லாமல் வந்து சிங்கிள் சேனலே எடுத்து யூஸ் பண்ணி பார்க்குறேன். ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கும் அது வந்து நீங்கள் அந்த ரேஞ்சில் பில்ட் பண்ணால் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்ட்டு உங்களுக்கும் தெரியும். சரி வாங்க நம்ம பிசியோட பர்ஃபார்மன்ஸ் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேமிங் டெஸ்ட் பார்க்கலாம். இப்போது கேமிங் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். என்கிட்ட இருக்கிற கேம் வச்சு. ஸோ என்கிட்ட அதிகமாக கேம் இல்லை. ஸோ இருக்கிற கேம் வச்சு அதோடைய பர்ஃபார்மன்ஸ், அதோடைய ஸ்பீட் டெஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். சைடில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கால்குலேட்டர் பார் ஓடிட்டு இருக்கும், FPS பார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும் மேக்ஸிமம் FPS டு ஹையர் FPS காட்டும். ஸோ என்னுடைய வந்து ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா வந்து 60 FPS டு மேக்ஸ் வந்து 150+ தான் கொடுத்துச்சு. என்கிட்ட ரெண்டரிங் வீடியோ நான் எடுத்தேன், பட் ஆனால் அது வந்து ரெக்கார்ட் ஆகலை. ஸோ அதனால் என்னால் போட முடியல. பட் மல்டிகோர் ப்ராசஸர்ன்றனால ரெண்டரிங் ஸ்பீடும் வந்து ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. இது நான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண லேப்போட. கேமிங்னு வரும்போது எல்லா கேமையுமே எடுத்துச்சு. அண்ட் பப்ஜிலாம் பார்த்தீங்கன்னா வந்து லேக் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஸோ எந்த ஒரு லேகும் இல்லாமல் வந்து FPS வந்து நல்லாவே கிடச்சிச்சு, ரொம்ப நல்லாவே. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா வந்திருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பிசி பில்ட் பண்ணாலும் சரி, பிசி பில்ட் பண்ண போகிறவங்களாம் இருந்தாலும் ஸோ இந்த வீடியோவால் கொஞ்ச நாச்சும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அண்ட் இன்கேஸ் எதனா உங்களுக்கு வந்து டவுட் எதனா எனக்கு தாராளமாக இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் கேட்கலாம். இன்கேஸ் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் சொல்லுங்கள், உங்களுடைய சஜஷன் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். டேக் கேர், பை, ஸ்டே சேஃப்.